Hello friends, welcome to Bhuvanas channel 27. இன்னைக்கு நம்ம ஒரு லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போறோம். தேங்காய் பால் புலாவ் and ரிம்ஜிம் சிக்கன் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் பால் புலாவ் செய்யறதுக்கு ஒரு முழு தேங்காய் எடுத்துர்க்கேன். அதை அரைச்சிட்டு நம்ம பால் எடுத்துக்கலாம். இப்போ புலாவ் செய்யறதுக்கு குக்கர்ல ஒரு 2 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். 2 பட்டை, கொஞ்சம் கிராம்பு, 4 ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு, ஒரு பிரியாணி இலை, கடல் பாசி, ஒரு ஜாதி பத்திரி இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இது மூணு சேர்த்து அரைத்த விழுது ஒரு டேபிள்ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. நம்ம இப்போ ரைஸ் சேர்த்துடலாம். இன்றைக்கி நான் இந்த டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் 3 டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால், 1 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸை வாஷ் பண்ணிவிட்டு நான் அப்படியே தான் குக் பண்ணுறேன், ஊரெல்லாம் வைக்கல. நீங்கள் பயன்படுத்துகிற அரிசியை பொறுத்து ஊற வைக்கிறதா இருந்தால் நீங்கள் தேங்காய் பாலில் ஊற வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போது குக்கரில் ரைஸ் நம்ம சேர்த்துடலாம். புலாவுக்கு தேவையான அளவு உப்பு, பொடியாக நறுக்கின கொத்தமல்லி, புதினா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது குக்கர் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 விசில் வச்சுக்கலாம். கேஸ் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தேங்காய் பால் புலாவ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரைஸும் நல்லா உடையாமல் சூப்பராக குக் ஆகிருக்கு. அடுத்ததாக நம்ம ரிம்ஜிம் சிக்கன் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் 1/2 kg போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். அதை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இது கூடவே 1/2 டேபிள்ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டேபிள்ஸ்பூன் மிளகு ஜீரக பொடி, ப்ளைன் சில்லி பவுடர் 1 டேபிள்ஸ்பூன், இது கூடவே இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இதை 3 சேர்த்து அரைத்த விழுது 1 டேபிள்ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம எடுத்துகிட்டு உங்களுக்கு பிடிச்சமான ஷேப்பில் உருட்டிக்கோங்க. ரவுண்ட், ஓவல் ஆர் எந்த ஷேப்பில் வேணால் உருட்டிக்கலாம். இன்றைக்கி நான் பெட்டல் ஷேப்பில் உருட்டிக்கிறேன். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா சிக்கனையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற சிக்கனை கார்ன்ஃப்ளவரில் கோட் பண்ணிக்கலாம். இதில் நான் கார்ன்ஃப்ளவர் மட்டும்தான் சேர்த்துருக்கேன், அரிசி மாவு, மைதா மாவு எதுவுமே சேர்க்கல.
இப்போது ஆயில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் பீசஸை நல்லா டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். சிக்கன் நல்லா நம்ம அரைச்சிட்டதால் இது சீக்கிரமே குக் ஆகிடும். ஒன் சைடு நல்லா குக் ஆனதுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போட்டு டீப் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போது சிக்கன் நல்லாவே ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம வெளில எடுத்துடலாம். இப்போது நம்ம சீசனிங் பண்ணிடலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் பொடியாக சாப் பண்ண கார்லிக் 1 டீஸ்பூன், பொடியாக சாப் பண்ண ஜிஞ்சர் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். பொடியாக சாப் பண்ண பச்சை மிளகாய் 1 சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் பீசஸை சேர்த்துடலாம். ஃபைனாக சாப் பண்ண கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு பதிலாக ஸ்ப்ரிங் ஆனியன் கூட சேர்த்துக்கலாம். டொமேட்டோ சாஸ் நல்லா சிக்கனில் எல்லா சைடும் கோட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரிம்ஜிம் சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெஸ்டாரண்ட்ஸில் நம்ம சாப்பிடக்கூடிய அதே டேஸ்ட்டில் இருக்கும். புலாவ் கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ஒரு பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். நம்முடைய தேங்காய் பால் புலாவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதை ஒரு சர்விங் பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்முடைய ரிம்ஜிம் சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு. அதையும் நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு பர்ஃபெக்டான லன்ச் ரெசிபி நம்ம பார்த்தோம். இந்த ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கூடவே சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.